ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல் அச்சூஸ் உலகம். நான் உங்கள் சரண்யா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மார்னிங் ஒரு பியூட்டிஃபுல்லான டேங்க. ஏர்லி மார்னிங் 7:45 ஆகுது. இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபியோடு உங்களை பார்க்குறேன். என்ன பார்த்தீங்கன்னா டட்டடைன் தூதுவளை ரசம். உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. கோல்டு காஃபு அதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. என் தம்பி என் பையனுக்கு வேறு ரொம்ப சளிங்க. அதுக்காக தூதுவளை காலையில் ஏர்லி மார்னிங் போய் எங்கள் வீட்டு பேக் சைடுக்கு போய் பறிச்சுட்டு வந்திருக்கேன். இதை நான் எப்படி செய்கிறது, ரெசிபி செய்கிறதுன்னு பார்க்குறேன். அதுக்கான இன்க்ரீடியன்ஸ் என்னன்னு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இதை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க நாம் இப்போ தூதுவளை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். வாங்க பாருங்கள், இதுதாங்க தூதுவளை. பாருங்கள், லீஃப் பாருங்கள் எப்படி இருக்குது பாரு. பேக் சைட் பாருங்கள், முள்ளு முள்ளாக இருக்குது பாருங்கள். இதுதாங்க தூதுவளை. பார்த்துட்டிங்களா? சளிக்கும் ரொம்ப நல்லதுங்க. சூப்பு வட்டலாம், ரசம் வச்சு குடிக்கலாம். இங்கே பாருங்கள், இதெல்லாம் இனி க்ளீன் பண்ணலாங்க. முள் இருக்குது, பார்த்து கையில் குத்தாமல் பார்த்து தாங்க க்ளீன் பண்ண முடியும். வாங்க நான் க்ளீன் பண்ணுறது எப்படின்னு சொல்கிறேன். இது கழுவக்கூடாதுங்க. தூதுவளை நம்ம கழுவக்கூடாது. கழுவுனோம் அப்படின்னா அதோட மருந்து தன்மை போயிடும். ஸோ நம்ம இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு லீஃபோ ஒரு லீஃப் பாருங்கள். லீஃப் பாருங்கள் எப்படி இருக்குங்க. ஒரு லீஃபோ போடுறோம் பாருங்கள் எப்படி இருக்குங்க. ஒரு லீஃபை எடுத்து ஒரு வேஸ்ட்டில் ஒரு நல்ல சூப்பரான ஒரு கிளாத் எடுத்து ஃபஸ்ட்டு நம்ம இதை தொடச்சிக்கலாங்க. அதுக்காக தான் ஒரு கிளாத் ஒன்று கொண்டு வந்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள். ஸோ இதை வச்சு நம்ம என்ன பண்ணோம், ஒன்றொன்னா இப்படி துடைக்கணும். பூச்சி வேறு ஏதாவது டஸ்ட்டு அதெல்லாம் இருந்துச்சுன்னா போயிடும். நம்ம கழுவ மட்டும் கூடாது. தூதுவளை கழுவுனா அந்த மருந்து தன்மை போயிடும். ஸோ அது வீட்டில் வச்சுருக்கிற செடி தானே. நம்ம மருந்து எதுவுமே நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். இயற்கை முறையில் தான் இது வளர்ந்துருக்கு. ஸோ நம்ம கழுவணுன்ற அவசியம் இல்லை. பாருங்கள் எப்படி க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்படி ஒரு லீஃபை எடுத்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிக்கலாங்க. மார்னிங் ஒரு டைம், ஈவினிங் ஒரு டைம் குடிச்சிங்கன்னா சளியே இருக்காதுங்க. ரொம்ப நல்லது. சளி கரைச்சிட்டு வெளியே வந்துடும். தூதுவளை இலை ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபிங்க. சூப்பராக இருக்கும். ஒரு ரசம் டேஸ்ட்டாக இருக்குங்க. எம்மியாக இருக்கும். அது மட்டும் இல்லை, பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. சளி, இருமல், காய்ச்சல் எல்லாத்துக்குமே வீக்லி ஒன்ஸ் பார்த்திங்கன்னா இதை எடுத்துக்கலாங்க. நாங்களாம் வீக்லி ஒன்ஸ் இல்லைன்னா 10 days ஒன்ஸ் நாங்கள் இதை எடுத்துப்போம் கண்டிப்பாக. தூதுவளை ரசம். இன்னொன்று இருக்குது வாதநார ரசம் அப்படின்னு சொல்லிட்டுங்க. வாதநார ரசம் பார்த்திங்கன்னா ஒரு எப்படி சொல்கிறது, லீஃப் அது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அது ஒரு நாளைக்கு உங்களுக்கு ஒரு ரெசிபி ஒன்று செஞ்சு காட்டுறேன். உங்களுக்கு சொன்னால் தெரியாது, உங்களுக்கு பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். இந்த லீஃப் எல்லாம் பாருங்கள். இப்படி தான் ஒன்றொன்னா க்ளீன் பண்ணணும். அப்படியே க்ளீன் பண்ணலாம். எறும்பு ஊறுதுங்க. ஸோ செடியில் எறும்பு ஊறிட்டு இருந்துச்சு. அதை அப்படியே கட் பண்ணிட்டு வந்திருக்கேன். சும்மா 2 உதறிட்டு இப்படி க்ளீன் பண்ணோங்க. பாருங்கள், அந்த இலை பாருங்கள். க்ளோஸ் அப்பில் காட்டுறேன். தூதுவளை இலை இதுதாங்க. முன்னாடி பாருங்கள், முள்ளாக இருக்குது பாருங்கள். இப்படி ஒன்றொன்னா க்ளீன் பண்ணுங்கள். பாருங்கள், தேவையில்லாத இந்த ஓட்டையெல்லாம் இருக்குது பாருங்கள். ஸோ அதை நம்ம என்ன பண்ணோன்னா இப்படி கட் பண்ணி வீசிடணும். கையிலெல்லாம் பிக்க முடியாதுன்னு முள்ளாக இருக்கும், நம்ம தொடவே முடியாது. ஸோ இப்போ லைட்டாக அதை இப்படி தொட்டுட்டு இப்படி கட் பண்ணி போட்டுடணும். சரி, இப்படி கீழே போட்டுடலாம். இங்கே பாருங்கள், பூச்சி பாருங்கள். இது பேர் அஸ்வினி பூச்சி பாருங்கள் இப்படி இருக்குங்க. ஒயிட் கலரில் இருக்குது பாருங்கள். இதை நம்ம க்ளீன் பண்ணணும்.
ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லதுங்க. எனக்கும் சளி, தம்பிக்கு என் பையனுக்கும் சளி, எல்லாத்துக்கும் ஒரே சளிங்க. ஸோ இது வச்சு குடிக்கணும். கூட குழம்பு பண்ணியிருக்கோம், அவரைப்பருப்பு, இன்றைக்கி புளிக்குழம்பு பண்ணியிருக்கேன். கூட அது கூட இந்த ரசம் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு, தூதுவளை ரசம். இப்படி ஒன்றுன்னா க்ளீன் பண்ணணுங்க. துணி எடுத்து கிளாத் எடுத்து ஒன்றுன்னா துடைக்கணும். வாங்க க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் எப்படின்னு காட்டுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், க்ளீன் பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், தூதுவளை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் தூதுவளை ரசத்துக்கு வேண்டிய இன்க்ரீடியன்ஸ். சீரகம் பார்த்திங்கன்னா 3 டேபிள் ஸ்பூன் வச்சுருக்கேன். தனியா பார்த்திங்கன்னா தனியா 3 டேபிள் ஸ்பூன். மிளகுங்க, அதில் வர மிளகா சேர்க்க போகிறதில்ல. மிளகு காரம் தான் உடம்புக்கு நல்லது, சளிக்கு நல்லது. ஸோ மிளகு நிறையாவே எடுத்துருக்கேன், 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா பூண்டு பாருங்கள் எவ்வளோ எடுத்துருக்கேன்னு பாருங்கள். ஒரு 20 பல் பூண்டு அளவுக்கு நான் எடுத்துருக்கேன் பாருங்கள். நல்லா பெருசு சிறுசு எல்லாமே கலந்துருக்குது பாருங்கள். இந்தளவுக்கு பூண்டு 100 கிராம் அதை எடுக்கணுங்க. அப்போ தான் சளிக்கு ரொம்ப நல்லது. பாருங்கள், தூதுவளை, சீரகம், மிளகு, வரமல்லி. மிளகு பார்த்திங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன், சீரகம் தனியும் பார்த்திங்கன்னா 3 டேபிள் ஸ்பூன், பூண்டு பார்த்திங்கன்னா 100 கிராம். இதை வச்சு தானே நம்ம செய்ய போகிறோம். வாங்க நம்ம எப்படி செய்யறதுன்னு நான் சொல்கிறேன். அடுப்பு பற்ற வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு அடுப்பு பற்ற வச்சு வடகரை வச்சுக்கலாம். வடை சட்டி கொஞ்சம் சூடாகட்டுங்க. கரெக்டாக ஒரே ஸ்பூன் தான் எண்ணெய் ஊற்றணும். இது லைட்டாக சின்ன ஸ்பூன் தான் இருக்குது, ஸோ இன்னொரு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. இந்த வடை சட்டி பாருங்கள், இந்த வடை சட்டி பார்த்திங்கன்னா 30 வருஷம் ஆச்சுன்னு இன்னும் நாங்கள் இதை யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் மாமியார் வீட்டில். நல்லா கெட்டியான வடை சட்டிங்க, சீக்கிரமாக சூடாயிரும். இந்த இரும்பு வடை சட்டியில் இதில் பண்ணோன்னா ரொம்ப நல்லது. சூடாயிடுச்சுங்க எண்ணெய். இப்போ நாம் இந்த சீரகம், மிளகு, தனியா இருக்கல்ல பார்த்திங்கன்னா இதெல்லாம் போட்டுக்கலாம். அப்படியே இதை போட்டு அப்படியே கூட இந்த பூண்டு பல் 100 கிராம் வச்சுருக்கேன்லங்க, அதுவும் போட்டுக்கலாம். கொஞ்சம் லைட்டாக செவக்கணுங்க, அந்த மணம் வரணும். அந்த சீரகம், மிளகு, தனியா, அந்த பூண்டு வாசனை நல்லா வரணும். இந்த பூண்டு லைட்டாக ப்ரௌன் கலரில் வரணும். இருங்க நம்ம பார்க்கலாம், வதங்கட்டும். ஒரு 2 நிமிஷம் பார்க்கலாம். இதில் பார்த்திங்கன்னா ரைஸ் வச்சுருக்க ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் ஃபேமிலிக்கு. இதில் வச்சோன்னு பாருங்கள், இதை பெரிய ப்ரெஷர் பேன் 1.5 லிட்டர் குக்கர், இதில் தான் வச்சுருக்கோம் ரைஸு. காலையிலேயே நான் சொன்ன மாதிரி ரைஸ் தாங்க சாப்பிடுவோம். நைட்டு தான் டிஃபன் எங்கள் வீட்டில். பாருங்கள், இது நான் அப்படியே இந்த சீரகம், மிளகு, தனியா, கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. லைட்டாக செவக்கட்டும் கொஞ்சம். இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டாக செவந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை அப்படியே எடுத்துக்கலாம். பாருங்கள், பூண்டு, சீரகம், மிளகு இது அப்படியே ஒரு தட்டத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சுன்னா மறுபடியும் அடுப்பு பற்ற வச்சுட்டு, அதே வறுகரையில் அடுப்பு பற்ற வச்சுட்டு அடுப்பு பற்ற வச்சுட்டுங்க. மறுபடி ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய்.
சூடானதையுமே நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க பாருங்க, கட் பண்ணி தூதுவளை க்ளீன் பண்ணி வச்சுருக்க பாருங்க. இதை வந்து அப்படியே உள்ளே போட்டுருவோம். இது அப்படியே உள்ளே போட்டுடலாங்க. உள்ளே போட்டு இந்த இலையை உள்ளே போட்டு மிக்ஸ் பண்ணணும். அதே தலை பார்த்தீங்கன்னா அதே வணங்கி சுருண்டு வரணும். பாருங்க அந்த தலையோட சவுண்டு பாருங்க எப்படி வெடிக்குதுங்க. தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாதுங்க. எண்ணெய்னா ஃபுல்லாக எண்ணெய் ஊற்றக்கூடாதுங்க. ஒரு 1/2 ஸ்பூன் எண்ணெய் தான் நான் ஊற்றுற பார்த்தீங்கள்ல, அதே அந்த ஸ்பூன் அளவுக்கு தான் ஊற்றணும். ஊற்றி தூதுவளையை நல்லா வணக்கிக்கணும். பாருங்க காட்டும் பாருங்க. பாருங்கள் எத்தனை தூதுவளை இருந்துச்சு பாருங்கள் போட்டதையுமே. பாருங்கள் வடகரப்பில் போட்டு 2 இந்த பட்டு ஒரு மிக்ஸ் இந்த பட்டு ஒரு மிக்ஸ் தானே பண்ண பாருங்கள் எத்தனை உண்டாயிடுச்சுன்னு. இன்னும் வணங்க ரொம்ப கம்மியாகுங்க. நல்லா மொறுன்னு ஆகுங்க. நல்லா ஃப்ரை ஆட்டம். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எத்தனை தூதுவை எல்லாம் போட்டு பாருங்கள் எத்தனை உண்டாயிடுச்சு. உள்ளே போட்டு 2 மிக்ஸ் தானுங்க. சூட்டுக்கே பார்த்தீங்கன்னா சுருங்கிரும். இதையவே பார்த்தீங்கன்னா நல்லா சூடு லைட்டாக கை பொருட்களும் சூடுக்கு வச்சு கையில் கடைஞ்சி கையில் புளிஞ்சு குழந்தைங்களுக்கு ஒரு 2 சொட்டு கொடுப்பாங்க சளிக்கு. இப்போ நான் ரசம் பண்ணுறதுனால அப்படியே சுருங்கிட்டு அவ்வளோதான் முடிஞ்சுது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. நம்ம இது ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஏன்னா சூடானதுக்கப்புறம் நம்ம இதை அரைக்கணும். இங்கே பாருங்கள் அந்த இலை பாருங்கள் சீரகம் பூண்டு எல்லாம் வணக்கி வச்சுட்டு இதை என்ன பண்ணுறோம் அப்படின்னா கிரைண்டர்லேயும் மிக்சிலையும் போட்டு அரைச்சிட்டு வந்துக்கலாங்க. நான் போய் அரைச்சிட்டு வந்து உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரிட்ஜ் கொரகொரப்பாக அரைச்சிருக்கேன். இது பத்தாது நல்லா நைஸாக இருக்குங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அரைச்சிட்டு வந்தாச்சு தூதுவளை ரசம். தண்ணி ஊற்றி நிறைய தண்ணி ஊற்றி அரைச்சிங்க. பாருங்கள் இந்த பாத்திரத்தில் பாருங்கள் 3/4 பாத்திரம் வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம தாளிச்சல்ல வெறும் இங்கே பாருங்கள் சின்ன வெங்காயம் 150 கிராம், கருவேப்பிலை இது மட்டும் போட்டு நம்ம தாளிச்சிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரசம் தாளிச்சிக்கலாம். அரைச்சி வச்சது அடுப்பு பற்ற வச்சுக்கலாங்க. எண்ணெய் 1 டேபிள் ஸ்பூன் மட்டும் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் சூடாகட்டும். சூடாச்சுன்னா இப்போ அதுக்கு தேவையான கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் 150 கிராமும் கருவேப்பிலையும் எடுத்து வச்சுருக்கேங்க. அது போட்டுக்கலாம். கடுகு முதல் பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிச்சு. சின்ன வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம்.
வணக்கணும், லைட்டாக செவக்கட்டும். இது வந்துங்க அவரைப்பருப்பு சாம்பார் பண்ணியாச்சு பண்ணி சூப்பராக ரெடி ஆயிருக்கு. அவரைப்பருப்பு சாம்பார் ஸோ செஞ்சாச்சு. உரமாக எடுத்து வச்சிடலாம். பாரு நல்லா வணங்கட்டும். நம்ம பையனுக்கு வேற பசி வந்துருச்சுங்க. குழம்பு ஆயிடுச்சுன்னு ரசம் ஆகலை. மெயின் பார்த்தீங்கன்னா ரசம் தான் அவனுக்கு கொடுக்கணும். சரியான சளி இருமல். ரொம்ப வணங்க வேண்டாங்க, கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் ஆனியன் ரசம் சாப்பிட்றதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ரசம் இந்த அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்க, அந்த ரசம் பாருங்க. இந்த ரசத்தை ஊற்றிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அது தேவையான உப்புங்க. கல்லுப்பு தான் நான் போடுவேன். ஸோ கல்லுப்பு எடுத்துட்டு தேவையான உப்பு. கொஞ்சம் ஒரு சலாசிக்கலாம். கொஞ்சம் உப்பு கரையட்டும். வரமிளகா தேவையில்லைங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா மிளகு நிறைய போட்டிருக்கேன். மிளகு காரம் தான் ரசத்துக்கு வேணும். அப்போ தான் சளி சரியாகும். கொஞ்சம் சூடாகட்டுங்க. இன்னைக்கு நம்ம வீட்டில் அவரைப்பருப்பு சாம்பார், தூதுவளை ரசம். ஹச்குட்டி சளியில் அதனால ரசம். இது சாப்பிட்டா ரொம்ப சளியெல்லாம் காணாமல் போயிடும். சாயந்தரம் இப்போ ஒரு டைம், மத்தியானம் ஒரு டைம் சாதத்துக்கு வச்சு அம்மா பசஞ்சு தரோம். ஓகேயா? சரி ஆயிடும். ஹாய் சொல்லிடு எல்லாத்துக்கும் ஒரு ஹாய். சரி போய் விளையாடு. பஸ் ஆனதையும் உனக்கு கூப்பிட்றேன். ஓகேயா? சூடாச்சுன்னா போதுங்க. கொஞ்சம் நுர கட்டினா போதும். நம்ம தக்காளி ரசம் பருப்பு ரசத்தில் எப்படி கொதிக்க விடக்கூடாதுல, நுர கட்டினா போதில்ல, அதே மாதிரி இது அப்படித்தானே. நுர கட்டினா போதும், எடுத்துடணும். எல்லாம் பாருங்க சூப்பராக இருக்குது பாருங்க ரசம். வாவ் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா நுர கட்டிருச்சு. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க பாருங்க, இந்த மேலே அப்படியே நுர பாருங்க. கொதிக்க கூடாதுன்னா லைட்டாக நுர கட்டினா போதும். பாருங்க பாருங்க, திட்டு திட்டா திட்டு நுர க்ரீன் க்ரீனாக இருக்கு பாருங்க. அவ்வளோதான், நுர கட்டிடுச்சு. கொதிக்குது பாருங்க. கொதிக்க விடக்கூடாது. நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அதே பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். எப்படி ஆவி பறக்குதுன்னு பாருங்க. பாருங்க, எடுத்து காட்டுறேன் பாருங்க. பாருங்க ஆனியனோட பாருங்க எப்படி இருக்குன்னு. அப்படியே மூடி வச்சிடணுங்க. அப்போ தான் இந்த ஆவியில் க்ளோஸ் ஆகி நல்லா சூடாக சாப்பிடும்போது நல்லாயிருக்கு. இன்னும் கொஞ்சம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தூதுவளை ரசம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம மூடி வச்சிடலாம். மூடி வச்செல்லாம் சர்வ் பண்ணிடலாம். இப்படியே அவ்வளோதான். தூதுவளை ரசம் நம்ம பண்ணதை பார்த்துருப்பீங்க. சூப்பராக எம்மியாக டேஸ்ட்டாக இருந்திருக்கும். ரொம்ப நேரம் அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மார்க்கெட்டில் எல்லா பக்கமும் கிடைக்கும் தூதுவளை ரசம். ஒரு கவரில் கொடுப்பாங்க. 15 rupees இருக்கு மிஞ்சி போனால். ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது. கோல்டு, ஃபீவர், இருமல் எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லதுன்னு குழந்தைங்களுக்கு முக்கியமாக கொடுக்கலாம். 10 days once நம்ம கொடுக்கலாங்க. ரொம்ப நல்லது. என்னோடய வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். என்னோடய ரெசிபி உங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சுவையாக இருக்கும். ஓகேங்க, நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். என்னோடய ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம அடுத்த நாள் சரி இப்போ பாருங்க, அவன் பாருங்க எனக்கு முன்னாடியே அடுத்த வீடியோ சந்திக்கலான்னு சொல்கிறான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என் பையன் சொன்ன மாதிரி அடுத்த வீடியோவில் சூப்பரான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய். பை சொல்லிடு.